ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை ஓர் அதிசயத்தில் முடியப் போகிறது. நம்பி கேள் என் செல்லமே. நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து இப்போது தவிக்கிறாய். எவையெல்லாம் உன்னுடையதாக இருந்ததோ அவையெல்லாம் நழுவி பிறர் வசமாக போய்விட்டன. எவையெல்லாம் நம்பினாயோ அவையெல்லாம் உன்னை கைவிட்டு விட்டன. இதுதான் உன்னுடைய இப்போதைய நிலை. நான் சொல்வதெல்லாம் சரிதானே? எப்படி இனி ஜெயிப்பாய் என பலர் கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே, எல்லாமே பழைய சோறுதான். நானோ உனக்கு புதியதாக சமைக்கப் போகிறேன். உன்னுடைய பசி யாரும் நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன் என் செல்லமே. நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கிற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை கொஞ்சம் திறந்து வார். நானே உனது ஸ்ரீ கிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாராத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும்? சொல்லு பார்க்கலாம். உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து வழி நடத்தி சொல்லும் போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும்? உன் ஒரு நிமிடம் உன் கண்களை மூடி என்னை தியானித்து என் ரூபத்தை உற்றுப்பார். நான் உனக்கு மட்டும் கருணை உள்ள தாய், உண்மையாக தோள் கொடுக்கும் உன் உண்மையான நண்பன். உனது வாழ்வை கெடுத்தவர்களுக்கோ உயிர் பிடிக்கும் காலன் நான். என்னை முழுமையாக நம்பு. ஆம் செல்லமே, நாளை உனக்கு ஒரு திருப்பம் எதிர்பாராத வண்ணத்தில் கிடைக்கும். மகிழப் போகிறாய், ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். ஆம் செல்லமே, பொறுத்திருந்து வார். பிறகு பார், உனக்கு புதிய வாழ்க்கையை தரப்போகிறது அந்த நாள். இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் பனிபோல் உருகி விலகி ஓடிவிடும். ஆம் செல்லமே, உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை நான் அள்ளி அள்ளி தரப்போகிறேன். இந்த சாயப்பா, மனதை அமைதியாக வைத்துக்கொள். எந்த விதமான சூறாவளியையும் அதற்குள் அனுமதிக்காதே. இந்த நிலை மாறி இந்த நாள் உனக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கு நல்லதை மட்டும் கொடுக்கப் போகும் இந்த நாட்கள் உனக்கு நல்ல நாட்களாகத்தான் அமையப் போகிறது. சந்தோஷமாக இரு. இனி வரும் நாட்கள் எல்லாம் உனக்கு திருநாள்தான். என் அருள் உனக்கு பரிபூர்ணமாக எப்போதும் உண்டு. நீ தேடிய செல்வம் உன்னை தேடி வரப்போகிறது என் செல்லமே. நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறப்போகிறாய். நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். நீயும் உன் குடும்பமும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் உனக்கு மனம் உவந்து அளிக்கிறேன். உன் சாயப்பா உன்னோடு தான் இருக்கப் போகிறேன். தைரியமாக இரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையுடன் இரு. ஆம் செல்லமே, பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் என்னை வேண்டிக் கொண்டே இருந்தால் உனக்கு வேண்டியதை அள்ளி கொடுக்க நான் தயாராகி விடுவேன். என் பிள்ளையின் முகத்தில் இனி மகிழ்ச்சியை மட்டும்தான் நான் பார்க்கப் போகிறேன். வாழ்க்கையே இனி உனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீ நினைத்த காரியம் விரைவில் நடக்கும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனையுடன் இரு. நீ சுபிட்சமாக இருக்க நான் உனக்கு ஆசி வழங்கப் போகிறேன். வழங்கிவிட்டேன், வழங்கி கொண்டுதான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்கான நல்ல நேரங்கள் வெகு தொலைவில் இல்லை. அது உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. பிள்ளைகளின் நலம் விரைவில் சீராகும். நான் கம்பீரமாக உனது மனதிலும் உனது இல்லத்திலும் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு தெரியாதா? மனதில் நீ நினைத்தாலே போதும், தினமும் பூஜித்தால்தான் நான் உன்னை நினைப்பேனா? இல்லவே இல்லை. யோசித்துப்பார் என் செல்லமே. நீ இன்று இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகளையும் மனக்கசப்புகளையும் உறவுகளுடன் பூசல்கள் ஆசையாசையா வாங்கியது எல்லாம் கைவிட்டு போனது என்று நிம்மதியை இழந்தாய். இவை யாவும் நான் சொன்னது எல்லாம் உண்மைதானே? ஏன், தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டம்? அப்பா போதும், அப்பா இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். எல்லாவற்றையும் மறந்து விட்டாயா? அனைத்தும் நான் அறிவேன் என் செல்லமே, அனைத்தும் நன்மைக்கே. ஆம், நான் இன்று எப்படி இருக்கிறாய்? தினமும் என்னை பூஜித்தாய். உன்னிடத்தில் நான் எப்படி வந்து சேர்ந்தேன்? ஏனென்றால் நீ எனது பொக்கிஷம். நீ அனைவரும் என் துவாரகமாய், என் செல்ல குழந்தை. எனது அனுமதியின்றி எவரும் உன்னை ஒன்றும் செய்யவே முடியாது. இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கம் என்றும் பொய்யாகாது என் செல்லமே.
உன்னை விட்டு சென்ற உறவுகள் உன்னை வந்து சேரும் நேரமாகும். ஆம், அவர்கள் உன்னை பாராட்டும் நேரமாகும். ஆம், அந்த நேரம் வந்துவிட்டது என்றெல்லாமே பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பர். பொறுமையாக இரு, என் அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன், அனைத்தையும் ஜெயமாக்குவேன். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். மேலும் உன்னை நான் ஒவ்வொரு சிக்கலில் இருந்தும் உன் சாயப்பா நான் விடுவித்து கொண்டுதான் வருகிறேன். ஆனால் நீயோ ஏதாவது ஒரு புதிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு விடுகிறாய். அதிலிருந்து வெளியேறவும் முடியாமல் மாட்டிக்கொண்டு முழிக்கின்றாய். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டு செய் என்று நான் கூறுவதையும் அடிக்கடி மறந்து விடுகிறாய். அந்த அளவுக்கு உன்னுடைய கவனம் சிதறுகிறது. நான் தான் கூறினேனே, உன்னுடைய அத்தனை காரியங்களையும் நான் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் செல்ல செய்வேன் என்று. அதற்காக கொஞ்சம் பொறுமையாக இரு என்று தானே கூறினேன். எப்போதும் நீ ஏதோ ஒரு யோசனையுடன் இருந்து கொண்டு உன் குடும்பத்தார் என்ன பேசுகிறார்கள் என்பதை காதில் வாங்கி கொண்டாலும் கருத்தில் பதிய விடாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நீ யோசனை செய்து கொண்டே இருப்பதா நீ நினைப்பது நடந்துவிடுமா? அதற்கென்று நேரத்தை நான் உருவாக்க வேண்டாமா? நீ எதிர்பார்க்காத விஷயங்களை எதிர்பாராத நேரத்தில் நான் செய்து கொடுக்கவில்லையா? அதேபோல்தான், இனி எல்லாம் உனக்கு சுபமாகவும் சுகமாகவும் முடியும். உனது முயற்சியை கைவிட்டு விடாது, எந்த பலன்களையும் எதிர்பாராமல் மனதை சலனமின்றி வைத்துக்கொண்டு உனது வழியில் செல். அந்த வழி முட்களாகவும் குண்டும் குழியுமாகவும் இருந்தாலும் நடந்து கொண்டே இரு. மலர் பாதையாக நான் மாற்றுவதை நீ உணர்வாய். ஆம் செல்லமே, கஷ்டத்தை கடந்து செல்ல செல்ல இன்பம், மகிழ்ச்சி, தீர்வு, செல்வம், வெற்றி, ஆயுள், நன்மை எல்லாவற்றையும் கிடைக்கப் பெறுவாய் என் செல்லமே. ஆம், நல்ல செய்தி கேட்டு மனம் உருகி நிச்சயம் என்னை நினைப்பாய். உன் சாயப்பா யார் என்பதை நீ அந்த நேரத்தில் அந்த தருணத்தில் உணர்ந்து கொள்வாய் என் செல்லமே. அதற்கு நீ நிச்சயமாக நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். உன் பொறுமை கடலிலும் பெரிது, உன் நம்பிக்கை இந்த சாயப்பாவை நீ நம்பினால் உன்னை என்றும் அவர் கைவிட்டதில்லை. ஆகவே நீ போராடி கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையில் இருந்தும் உனக்கு ஒரு அதிசயத்தில் முடியப் போகுது. ஆம் செல்லமே, எல்லாமே நல்லதாகத்தான் முடியப் போகிறது. நீ நன்றாக வாழப்போகிறாய். அதுவே உன் வாழ்விற்கு நீ வாழும் வாழ்விற்கு எடுத்துக்கொண்ட சவாலாகும். உன் கால்களில் விழுந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்பதற்கு உன் சாயப்பா இடம் நீ சென்று அவரிடம் மன்றாடி உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லிவிடு. ஆம் செல்லமே, உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான பெரிய மாற்றம் உனது வாழ்க்கையில் நடக்க துவங்கும். ஆம் செல்லமே, கஷ்ட காலத்துக்கான அறிகுறி எதுவுமே இல்லாமல் மறைந்துவிடும். முழு நம்பிக்கையோடு இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ரா, ஓம் சாய்ரா, அல்லா மாலிக்.